இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப யூட்டிலிட்டி வேல்யூ உள்ள vlog தான் எல்லாத்துக்கும். குட்டீஸ் இருக்க வீட்டிலலாம் வந்து பெட்டு திவானு எல்லாம் பயங்கர குப்பை போட்டு வைப்பாங்க. நம்ம எப்படி இருந்தாலும் கை வச்செல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. இது ஜஸ்ட் ஒரு யூஎஸ்பி கார்டு இருக்குது. ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இதில் வந்து பேக் சைடு வந்து ப்ளோ பைப் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சக்ஷன் பைப் இருக்குது. அது கூட ப்ரஷ் இருக்குது. வேணா இந்த பாபின் கிளாத்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிடலாம். இந்த பொம்மையெல்லாம் கிளியர் பண்ணலாம். இது பாருங்கள் இப்படி இருக்குது. இதில் இங்கே ஒரு ப்ளக் இருக்குது. இதை பாருங்கள் ஆன் பண்ணி காமிக்கிறேன். மாதிரி புல் பண்ணி இப்போ பாப்பாவோட பெட்டில் சைடில் இருந்த குப்பையெல்லாம் இழுத்து வச்சுருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன். திஸ் இஸ் போர்ட்டபிள் வேக்யூம் கிளீனர் விச் கேன் பி யூஸ்ட் இன் கார் அண்ட் ஹோம் ஃபார் சோஃபா சீட்டர்ஸ் எல்லாம். இதுதான் பேர். ஐ திங்க் திஸ் அவைலபிள் இன் ஜியோ மார்ட். நீங்களும் போட்டு பாருங்கள். ஓகே, ஸோ இட்ஸ் ஆஃப் கிரேட் யூட்டிலிட்டி வேல்யூ. யூ ஆல்சோ ட்ரை இன் தி சி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் எடுத்திருக்கு. ஹேரு, அப்புறம் வந்து சின்ன எலாஸ்டிக்கு, ரப்பர் பேண்டு, பின்ன டிஷ்யூ பேப்பர்ஸு, குட்டி ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாத்தையும் சக் பண்ணிடுது. ஸோ இட்ஸ் ரியலி எஃபிஷியன்ட். எவ்வளோ நாளைக்கு நல்லா இருக்குன்றது எனக்கு தெரியாது. இப்போ தான் 2 தடவை போட்டு பார்த்துருக்கேன். பட் இட் இஸ் வெரி எஃபிஷியன்ட் அண்ட் யூஸ்